श्री गुरुभ्यो नमः। शुक्लांबरधरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये वागीशाध्या सुमनसः सर्वार्थानामुपक्रमे यं नत्वा कृतकृत्यासि हूतं नमामि गजाननं। गुरुर्ब्रह्मा गुरुर्विष्णुः गुरुर्देवो महेश्वरः गुरुस्साक्षात् परं ब्रह्म तस्मै श्रीगुरवे नमः। अखण्डमण्डलाकारं व्याप्तं येन चराचरं तत्पदं दर्शितं येन तस्मै श्रीगुरवे नमः। दोर्भिर्युक्ता चतुर्भिस्फटिकमणिमयीम् अक्षमालां दधाना हस्तेनैकेन पद्मं सितमपि च शुगं पुस्तकं चापरेण भासा कुन्देन्दुशङ्गस्फटिकमणिनिभा भासमाना समाना सा मे वाग्देवतेयं निवसतु वदने सर्वदा सुप्रसन्ना। पूजन्तं राम रामेति मधुरं मधुराक्षरम् आरुह्य कविताशाखां वन्दे वाल्मीकिकोकिलं यः पिबन्धतं रामचरितामृतसागरम् अतस्तं मुनिं वन्दे प्राचेतसमकल्मषं गोष्पदीकृतवारीशम् अशकीकृतराक्षसं रामायणमहामाला रत्नं वन्दे अनिलात्मजम् अञ्जनानन्दनं वीरं जानकीशोकनाशनं कवीशमक्षहन्तारं वन्दे लङ्काभयङ्करम् उल्लङ्घ्य सिन्धोसलिलं सलीलं यशोगवन्यं जनकात्मजायाः आदाय तेनैव ददाहलङ्कां नमामि तं प्राञ्जलिराञ्जलेयम् आञ्जनेयमिति पाटलाननं काञ्जनाद्रिकमनीयविग्रहं पारिजाततरुमूलवासिनं भावयामि पवमाननन्दनं यत्र यत्र रघुनाथकीर्तनं तत्र तत्र कृतमस्तकाञ्जलिं बाष्पवाणि परिपूर्णलोचनं मारुतिं नमत राक्षसान्तकम् मनोजवं मारुततुल्यवेगं जितेन्द्रियं बुद्धिमतां वरिष्ठं वातात्मजं वानरयूथमुख्यं श्रीरामदूतं शिरसा नमामि। वैदेहीसहितं सुरद्रुमतले हैमे महामण्डपे मध्ये पुष्पकमासने मणिमये वीरासने संस्थितम् अग्रे वाचयति प्रभञ्जनसुते तत्त्वं मुनिभ्यः परं व्याख्यान्तं भरतादिभ्यः परिवृतं रामं भजे श्यामलम्। वामे भूमिसुता पुरस्तु हनुमान् पश्चात् सुमित्रासुतः शत्रुघ्नो भरतश्च पार्श्वतलयोर्वायुवादिकोणेषु च सुग्रीवश्च विभीषणश्च युवराट् तारासुतो जाम्बवान् मध्ये नीलसरोजकोमलरुचिं रामं भजे श्यामलम्। रामं रामानुजं सीतां भरतं भरतानुजं सुग्रीवं वायुसूनुं च प्रणमामि पुनः पुनः। नमोऽस्तु रामाय स लक्ष्मणाय देव्यै च तस्यै जनकात्मजायै नमोऽस्तु रुद्रेन्द्रियमानिलेभ्यो नमोऽस्तु चन्द्रार्कमरुद्गणेभ्यः। चरितं रघुनाथस्य शतकोटिप्रविस्तरम् एकैकमक्षरं पुंसा महापातकनाशनं वाल्मीकिगिरिसम्भूता रामाम्भो निधिसङ्गता श्रीमद् रामायणी गङ्गा पुनातिभुवनत्रयम्। वाल्मीकेर्मुनिसिंहस्य कवितावनचारिणः शृण्वन् रामकथानादं कोनयाति पराङ्गतिम्। जानकीकान्तस्मरणं जय जय राम राम आञ्जनेयस्वामिनः जय। பகவானுடைய கிருபையில் பாலகாண்டம் பூர்த்தி அடைகிற நாள் இன்றைக்கு. பாலகாண்டத்தினுடைய சாராம்சம் என்னெல்லாம் இத்தனையும் நாள் நம்ம வந்து பயணம் பண்ணின பாலகாண்டத்தோட நம்ம பயணம் பண்ணியிருந்தோம் அதெல்லாம் என்னது அப்படிங்கிறது ஒரு இப்போலாம் ஒரு எக்ஸாம் படிப்பிச்சு விட்டாச்சுன்னா ரிவிஷன் அப்படின்னு குழந்தைகளுக்கு வைப்பாள். அதே மாதிரி பாலகாண்டம் 77 சர்க்கங்கள் அடங்கின இந்த அற்புதமான காண்டம் ராமாயணம் அப்படிங்கிற கிரந்தத்தில் இருக்கக்கூடினது. அது என்னெல்லாம் பார்த்தோம் அப்படிங்கிறது இன்னைக்கு அனுபவிக்கலாம். முதல்ல பாலகாண்டம் தொடங்கிறதே ராமாயணத்தினுடைய சம்க்ஷேபம், அதாவது ரொம்ப சுருக்கமான விவரணம் ராமாயணத்தின் பற்றி. அப்படி ஒரு 100 ஸ்லோகங்கள் அடங்கின 1வது சர்க்கம். முதல்லையே தபஸ்வியான வேதாத்தியானம் பண்ணக்கூடிய உத்தமமான நாரத முனிட்ட வால்மீகி முனிவர் கேட்கும்படியாக ஒரு சந்தேகம் வந்து நாரத முனிவர்கிட்ட கேட்குற மாதிரி தொடங்கிறது. தபஸ்வாத்தியாய நிரதம் தபஸ்வி வாக் விதாம்பரம் நாரதம் பரிபப்ரச்ச வால்மீகேர் முனி புங்கவம் அப்படின்னு. என்ன கேள்வி அப்படின்னா, இந்த உலகத்தில் சமகாலிகத்தில், அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட், சமமான
இருக்கக்கூடியன வீரியவான், தர்மங்கள், நன்றி தெரிந்தவன், சத்தியமற்றம் சொல்றவன், விரதத்துல நன்கு திடமா இருக்கக்கூடியவர், எல்லார்த்தையும் ஹிதமா இருக்கக்கூடியவர், பிரியம் மட்டும் பண்ணக்கூடியவர், தைரியசாலி யார், குரோதத்தை அடக்கினவர் யார், காந்தியுள்ளவன் யார், அசூயை பொறாமை எதுவும் இல்லாமல் யார், கோபம் அவசியங்கட்டத்துல கோபம் வரக்கூடியனது யாரு, அப்படி கோபம் வந்தா உலகமே பயந்து போகக்கூடிய ஒரு ஒரு மனிதன் இருக்காரா, அதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இங்க மனிதன் அல்லாம தெய்வமோ அப்படி எல்லாம் கேட்கலை வால்மீகி முனிவர். ஒரு மனுஷனை எனக்கு தெரியணும் ஆசைப்படுறேன், நான் தெரிஞ்சுக்கிறதுக்கு இருக்காரா அப்படின்னு கேட்டப்போ ரொம்ப துர்லபமாக்கும். நீங்க கேட்ட ஒரு குணம் கிடைக்கிறதுக்கே ரொம்ப துர்லபமாக்கும் மனிதன்ல. நீங்க 16 குணங்கள் சச்சன் கேட்டிருக்கேன், இதுக்கு இருக்காரா கேட்டா இருக்கார். யாரு அப்படின்னா, இக்ஷ்வாகு வம்ச பிரபவம் ராமோ நாம ஜனை ஸ்ருதா நியதாத்மா மகாவீரியா த்யுதிமான் த்ருதிமான் வஷி ஸ்ரீராமன் அப்படின்னு எல்லாரும் சொல்லுவா. ஜனங்களால அழைக்கப்பட்ட ஸ்ரீராமன் இக்ஷ்வாகுலத்துல பிறந்தவர், தசரதருடைய புத்திரர் அப்படின்னு ஸ்ரீராமருடைய சரித்திரம் சொல்லி அது என்னெல்லாம் ஆச்சுன்னு ரொம்ப ராமாயணத்துல 24,000 ஸ்லோகத்தை 100 ரத்னங்களா அமைஞ்சது முதல் அத்தியாயம். ரெண்டாவது அத்தியாயத்துல பிரம்மதேவர் வரா, பிரம்மதேவர் பண்ணி அவரை வால்மீகி முனிவரை சமாதானப்படுத்தி நீ ராமாயணம் எழுதணும் என்று தெளிவான புத்தியை பிரதானம் பண்ணக்கூடிய அற்புதமான லீலை ரெண்டாவது சர்க்கம். மூணாவது சர்க்கத்துல சமாதியில ராமச்சரித்திரத்தை பூர்ணமா வால்மீகி முனிவர் தெரிஞ்சுக்கிறார். சமாதியிலே சமாதி நிலையில என்னெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு பிரத்யக்ஷமாவே, எப்படி சஞ்சயனுக்கு பகவத்கீதாவை திருதராஷ்டிர ராஜாக்கு சொல்லி கொடுக்கிறாரோ ஞான கண்ணுனால, அதே மாதிரி இங்க இவருக்கு கண்ணை மூடிண்டு சமாதியிலேயே ஸ்ரீராமச்சரித்திரம் பூர்ணமா தெரியறது. நாலாவது சர்க்கத்துல ஸ்ரீராமருடைய சதஸுக்கு குஷலவர்கள் யாரு, ஸ்ரீராமருடைய புத்திரர்கள் அவ ரெண்டு பேரோடைய வரவு, அங்க வந்து ஸ்ரீராமாயணத்தை கேட்டு மெய்மறந்து போறார் ஸ்ரீராமர் அப்பேற்பட்டது பார்த்தோம். மேலும் அஞ்சாவது சர்க்கத்துல அயோத்தியா எப்படி இருக்கு, மத்த ராஜ்யங்கள்லாம் விட மத்த தேசத்தை விட அயோத்தியா புரி எதனால சிறந்ததா இருக்கு அப்படிங்கிறதுக்கு எவ்வளோ அலங்காரம் பண்ணப்பட்டிருக்கா அப்படிங்கிறது வர்ணனை பண்ணியிருக்கா. எல்லா யந்திரங்களும் ஆயுதங்களும் இருக்கக்கூடியன, சித்திர வேலைக்காரர்கள் நாம் இருக்கக்கூடியன, ஸ்ரீ நிரம்பி இருக்கக்கூடியன, அழகான வீடுகள் அவ்வளோ கட்டப்பட்டிருக்க, பசுக்களாலேயும் ஒட்டகங்களாலேயும் கழுதைகள்னாலேயும் நிறைஞ்சது, குதிரை யானைகள் எல்லாம் நிறைஞ்சிருக்கக்கூடியது, வியாபாரம் பண்றவா எல்லாரும் வந்து நிறைஞ்சிருக்கா சௌக்கியமா, எல்லாரும் யாருக்கும் எந்த குறைவும் இல்லாமல் நிறைஞ்சிருக்கக்கூடியது அயோத்தியா என்றெல்லாம் சொல்லி, அந்த அயோத்தியாவுக்கு ராஜா யாரு அப்படின்னா தசரதர், தசரதா ராஜா அப்படின்னு தசரத ராஜா ஆண்டுன்னு வந்தார். அதுக்கப்புறம் தசரத சக்கரவர்த்தியுடைய ராஜ்ய பரிபாலனம் எப்படி இருக்கு அயோத்தியா புரியல, அவர் எப்படி அரசாட்சி பண்ணிட்டு வந்தார் அப்படிங்கறது ரொம்ப கம்பீரமாக எல்லாரும் வியந்து பார்க்கக்கூடிய ஒரு ராஜா, குண்டலங்களும் கிரீடமும் மாலையும் இல்லாம சுகம் அனுபவிக்கிறது எப்படியோ, அந்த இந்திரனாட்டமா அந்த இந்திரனுக்கு எத்தனை சௌக்கியங்கள் அலங்காரத்தோட ராஜா ஆட்டமா இருக்காளோ அதே மாதிரி இங்க தசரத மகாராஜா ஆண்டுண்டு வந்தார் என்று சொல்லி, ராஜா மட்டும் ரொம்ப சுபிக்ஷமா இருந்தா போதுமா, மந்திரிகள் அனுகூலமா இருந்தா தானே ராஜா ராஜா ஆட்டமா இருக்க முடியும். அப்ப மந்திரிகளுடைய வர்ணனை மேலும் சொல்றா, அந்த மந்திரிமார்னா ராஜாக்கு ஒப்பான மந்திரிமாரா இருந்தா, ராஜாக்கு ஹிதம் என்னவோ அதை பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருந்தா, மத்தவாழ்கிட்ட ஸ்மித பூர்வாபிபாஷின, மத்தவாழ்கிட்ட சிரிச்சுண்டே பேசின்னு இருந்தா, க்ஷமை கீர்த்தி தேஜஸ் எல்லாம் இருக்கிறவா, கீர்த்தி அறிந்தவா, சொன்னது சொன்னபடி பண்ணுவா, ததாவச்சனகாரினா சொன்னது அதே இப்படி பண்ணுவாராம், குரோதத்தை காமத்தை அடக்கினவர்கள் இப்படி மந்திரிமார் அனுகூலமா இருந்தார் அந்த ராஜாக்கு தசரத மகாராஜாக்கு என்று சொல்லி. மேலும் எட்டாவது சர்க்கத்துல அஸ்வமேத யாகம் பண்ணலாம் அப்படின்னு தசரத மகாராஜாக்கு ஒரு தோணல், அந்த உணர்வை அந்த யாகம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆசையை முனிவர்கள்ட்ட எல்லாம் வந்து குரு போன்றவர்கள்ட்டெல்லாம் தெரிவிக்கிறார். அவர் அஸ்வமேத யாகம் தீர்ச்சி பேஷா பண்ணி விடலாம் அப்படிங்கிற மாதிரி, நல்லது புத்திரர் கிடைக்கிறத விட
அவனுக்கு லோக க்ஷேமத்துக்காக யாகம் பண்ணணும்னு சத்புத்தி தோணித்தே, நல்ல புத்தி தோணித்தே அப்படின்னு அவெல்லாம் கொண்டாடுறா தசரத மகாராஜாவை. அந்த சமயத்தில் சுமந்திரருக்கு ஞாபகம் வர்றது, சனத்குமாரர்கள் போன யுகத்தில் சொல்லியிருக்காளே அந்த கதையை வந்து அஸ்வமேத யாகம் நடக்கும், வரப்போகிற விஷயங்களெல்லாம் சுமந்திரர் வந்து தசரத மகாராஜாட்ட சொல்கிறார் என்னெல்லாம் கதை அப்படின்னு. அப்படி அங்கராஜ்யத்தில் ரிஷ்யசங்க முனிவர் வருவார் அப்படின்னலாம் சொன்னப்போ, முதல்ல அந்த அங்கராஜ்யத்துக்கு போய் ரிஷ்யசங்க முனிவரை கூட்டிகிட்டு வரத்துக்குண்டான வேலையை பார்ப்போம் அப்படின்னு அவர் ரிஷ்யசங்க முனிவரை கூட்டிகிட்டு வரார். அப்படி எல்லாரும் சஜ்ஜமாக வந்துவிட்டா, வேண்டவாளையெல்லாம் மழைச்சுண்டு வந்தாச்சு, ரித்விக்குகளை வரிக்கக்கூடியனா அந்த அஸ்வத்தை, அந்த அஸ்வத்தை பூமி பூரா சுத்த விடணுமே, அதனால் கட்டு அழிக்கிறதுக்கு கட்டு அழிச்சு விடணும், அஸ்வம் வந்து உலகம் பூரா சுத்திட்டு வரட்டும், நான் தானே அஸ்வமேத யாகம் பண்ணலாம் அப்படின்னுட்டு அழிச்சு விடுறா. ராஜகுமாரர்கள் யாகத்துக்காக எல்லாரும் ஒவ்வொரு ராஜ்யத்துலேருந்தும் ராஜாக்கள் எல்லாரும் அழிச்சுண்டு வாப்பா அப்படின்னு ராஜாவுடைய கட்டளை. எல்லாரும் வந்து சஜ்ஜமாக ஆயிட்டா அதுக்கப்புறம் என்னது, அஸ்வமேத யாகம் பண்ணுறது. எப்படியெல்லாம் அஸ்வமேத யாகம் பண்ணினா யாகத்தினுடைய நூக் அண்ட் கார்னர் எல்லாமே அழகாக வால்மீகி முனிவர் அந்த சர்க்கத்தில் 14வது சர்க்கத்தில் விவரணமாக விஷதமாக சொல்லியிருக்கார். அந்த யாகம் எப்படியெல்லாம் நடந்தது, எப்படியெல்லாம் ஹவிசை விட்டா தேவர்களெல்லாம் எப்படி சந்தோஷப்பட்டார்கள் அப்படின்னெல்லாம் அழகாக சொல்லியிருக்கார். மேலும் அந்த அஸ்வமேத யாகம் பண்ணுற சமயத்தில் பண்ணி முடிச்சதும் புத்திரகா வேஷ்டி யாகம் பண்ணலாம் அப்படின்ட்டு அவ முனிவர் சொல்ல, அப்படியே ஆகட்டும் புத்திரகா வேஷ்டி பண்ணினா குழந்தை நாலு குழந்தை ஜம்முன்னு உங்களுக்கு வந்து பிறப்ப அப்படின்னலாம் சொன்னப்போ, அந்த சமயம் தேவர்களும் வந்துவிட்டா அந்த ஹவிசை எடுத்துக்கிறதுக்காக. அந்த தேவர்கள் ராவணவதத்தை பற்றி மகாவிஷ்ணுட்ட விண்ணப்பிக்க, மகாவிஷ்ணு உங்களுக்காக நான் வந்து அவதாரம் பண்ணுறேன் கவலைப்படாதீங்கோ, யாருக்கு போய் அவதாரம் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்க, தசரத மகாராஜா புண்ணியவான் கீர்த்திமான் மகாபுத்திமான் வேதஜன் அப்படின்னெல்லாம் சொல்லி அந்த தசரத மகாராஜாக்கே பிள்ளையாக பிறக்கலாம் அப்படின்னு தீர்மானம் பண்ணுறார். அப்படி அந்த புத்திரகாமேஷ்டி யாகம் பண்ண சமயத்துலேருந்து அங்கேருந்து வந்த ஒரு பூதம் இந்த பாயசத்தை கொடுக்கறது, இந்த பாயசத்தை எங்களுடைய மனைவிகளுக்கு கொடுங்கோ என்று சொல்லி, அப்படி தசரதரும் தன்னுடைய பத்னிமாருக்கு பாயசத்தை பங்கு வச்சுண்டு கொடுக்கிறார். அவ கர்ப்பம் தரிக்கிறா பகவானுடைய பிரசாதத்தினால. அப்போ பகவானே இங்க வந்து பூமியில வந்து பிறக்கிறார் அப்படின்னா தேவர்களுக்கெல்லாம் அங்க என்ன வேலை, பகவான் இங்க இருக்காரோ அங்கதானே அவளுக்கு நிம்மதி சந்தோஷம் எல்லாமே. அப்போ ராம கைங்கரியத்துக்காகவே தேவர்கள் எல்லாம் பூமியில வானர ஜாதிகள்லாம் வந்து பிறக்கிறா, யாரெல்லாம் ஏதேது யார் யாருக்கு யாருடைய சக்தி வந்து எந்த புத்திரனா வந்து பிறந்திருக்கார் அப்படின்னுங்கிறது சொல்றா. அதில் இந்திரன் மகாபாகியசாலியான பலவான் வானர சிரேஷ்டனான வாலியாகவும், ஜொலிக்கக்கூடிய உத்தமமான சூரியன் சுக்ரீவனையும் பிறவி கொடுத்தா அப்படின்னு, ஒவ்வொன்று குபேரனுடைய புத்திரன் கந்தமாதனன் அப்படின்னு ஒரு வானரன் பிறந்தார், பிருஹஸ்பதி தாரன் அப்படிங்கிற மகாவானரை பிறவி கொடுத்தார். இப்படி ஒவ்வொன்றும் யார் யார் எந்தெந்த தேவர்கள் இந்த உலகத்தில் பூமியில் வந்து வானர ஜாதியில் பிறந்திருக்கார்கள் அப்படிங்கிற ஒரு இது சொல்கிறார். மேலும் 18வது சர்க்கத்தில் ஸ்ரீராமருடைய அவதாரம், மங்களகரமான அவதாரம், மகாத்மாவுடைய அஸ்வமேத யாகம் முடிந்ததுக்கப்புறம் உத்திரகாமிஷ்டி யாகம் பண்ணின அந்த வேளையில் அவ கர்ப்பதாரணம் அடைஞ்சா 12 மாதம் ஆயிடுத்து. ஸ்ரீராமர் அவதாரம் பண்ணக்கூடிய அற்புதமான சர்க்கம், அத லக்ஷ்மண சத்ருக்னௌ சுமித்ராஜனயத் சுதௌ வீரௌ சர்வாஸ்திரகுஷலௌ விஷ்ணோரத்த சமன்விதௌ. அங்கே வந்து ராமர் கூட மகாவிஷ்ணுடைய அம்சமான லக்ஷ்மணர் சத்ருக்னர் இவா ரெண்டு பேரும் சுமித்ரா தேவி பெற்றெடுத்தா. ஸ்ரீராமரே கௌசல்யா ஜனயத்ராமம் திவ்ய லக்ஷண சம்யுதம் விஷ்ணோர் அர்த்தம் மகாபாகம் புத்திரம் இக்ஷ்வாகுநந்தனம். விஷ்ணோருடைய பகுதி பாகம் தான் ஸ்ரீராமர். அந்த ஸ்ரீராமர் கௌசல்யா தேவி பெற்றெடுத்தாளாம். அதி தேஜஸ்வியான அந்த ஸ்ரீராமர் கூட கைகேயி அம்மா பரதர் பெற்றெடுக்கிறா, சுமித்ரா தேவி லக்ஷ்மணர் சத்ருக்னரை பெற்றெடுக்கிறா. இப்படி அற்புதமான அவதார கட்டம் அனுபவித்தோம். அப்படியே ராமர் ஜம்முன வளர்ந்து வரார், தசரத மகாராஜாவுடைய சந்தோஷத்துக்கு எல்லை இருக்கலை. அந்த சமயம்தான் விஸ்வாமித்திர முனிவர் அவருடைய அரண்மனைக்கு வரார்.
அரண்மனைக்கு வந்து ஸ்ரீராமரை என்ன எங்கூட அனுப்பி வைக்கணும் என்று விண்ணப்பிக்கிறத தசரதருக்கு துக்கம் மறந்து பிரஜையற்றே கீழே விழற திருப்பி எழுந்து தசரதருடைய புலம்பலே ஒரு சர்க்கமாக சொல்லியிருக்கேன், என்னுடைய ராமரை நான் விட்டு இருக்க மாட்டேன், என்னுடைய குழந்தை 60,000 வருஷம் அந்த வருஷம் கழிஞ்சுதான் என்னுடைய தபத்தின் பலனாக அந்த குழந்தையை நான் எனக்கு கிடைச்சிருக்கு நான் தரமாட்டேன் அப்படின்னு எல்லாம் அந்த குழந்தைக்கு யுத்தம் பண்ண தெரியாது, அஸ்திர வித்தியை தெரியாது, என்ன பலாபலம் என்னன்னு தெரியாது அப்படின்லாம் சொல்லி புலம்பரா. அதுக்கப்புறம் தசரத ராஜாவை எப்படியாவது சமதப்படுத்தினாமே, என்ன இருந்தாலும் ஸ்ரீராமரை கூட்டிகிட்டு போனாதான் பல நல்ல காரியங்கள் பல விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறது லோக ஹிதார்த்தத்துக்காக ஸ்ரீராமரை கூட்டின்னு தான் போனான். அப்போ ஸ்ரீராமரை சம்மதம் பண்ணுறதுக்காக வசிஷ்ட முனிவரெல்லாம் விஸ்வாமித்திர முனிவருடைய பிரபாவம் சொல்லி அவரை ஸ்ரீராமரை கூட்டிகிட்டு போறா அப்படின்னா சும்மா கிடையாது, ஸ்ரீராமருக்கு க்ஷேமம் உண்டாகிறதுக்காக தான் விஸ்வாமித்திரருடைய பிரபாவத்தை சொல்லி விஸ்வாமித்திரருக்கு என்ன ஒரு செகண்ட் போறாதா அந்த அவளை இல்லாமல் பண்ணுறதுக்கு அசுரர்களை விலாபம் பண்ணுறதுக்கு. ஆனால் அவர் தீட்சையில் இருக்கார், அவருக்கு யுத்தம் பண்ண முடியாது, அதனால தான் ஸ்ரீராமரை அழைச்சிட்டு போறா, நீ நினச்சிருக்கே உன் குழந்தைக்கு ஒன்றும் தெரியாது அவனுக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு எல்லாம் சொல்லி சம்மதம் பண்ணி அதுக்கப்புறம் ஸ்ரீராமலக்ஷ்மணர்களுக்கு பலை அதிபலை இந்த ரெண்டும் உபதேசம் பண்ணுறது அவள் அற்புதமாக கற்றுக்கிற நிகழ்ச்சியும் பார்த்தோம். மேலும் காமாசிரமம் பார்த்து இந்த ஆசிரமம் என்னது அப்படின்னலாம் கேட்டு காமாசிரமத்திலே அவள் தங்குறா, அந்த காமாசிரமத்தினுடைய அந்த விற்த்தாந்தத்தை சொல்கிறா. அதுக்கப்புறம் தாடகாவனத்துக்கு செல்லறா, தாடகாவனம் பார்த்து இது என்ன இவ்வளோ கோரமாக இருக்குதுன்னு ஸ்ரீ ராமபிரான் கேட்க அவள் சொல்கிறா, இது தாடகை இருக்கிற இடமாக்கும்பா, தாடகை எல்லாரையும் கஷ்டப்படுத்தின்னு இருக்கா, துரோகம் பண்ணின்னு இருக்கா, துஷ்டசாரணியாக இருக்கா, நீ வந்து இந்த தாடகையை வதம் பண்ணணும், ரிஷிகளுக்கெல்லாம் ரொம்ப உபதிரவகாரியாக இருக்கிறவா வாழ்ந்துருக்கப்படாது அப்படின்னு எல்லாம் உபதேசம் பண்ணுறத தாடகை அந்த சமயம் வரா. அந்த சமயம் வந்து கல்மாரி பொழியரா அவள் மேலே விகிருத ரூபமும் விகிருத முக்கியம் இருக்கக்கூடியன அந்த தாடகையை பார்த்து கோபம் வர்றது ஸ்ரீராமருக்கு. கல் எறிகிறதுனால இவாளும் திருப்பி போய் சண்டை போடுறா, பெண் அல்லவா ஸ்திரீ வதகிருத்தே, ஸ்திரீ ஆனதுனால ஒரு இரக்கம் வருது ஸ்ரீராமபிரானுக்கு. அதி பயங்கரமான க்ரூர பராக்கிரமசாலியான மாயா வித்தியெல்லாம் தெரிஞ்சிருந்த இந்த யக்ஷினிய வதம் பண்ணுப்பா ராகவா அப்படின்னு விஸ்வாமித்திரர் சொல்ல, அப்படியே பண்றேன் என்று விஷ்ணுவும் தாடகாவதம் பண்றார். தடகவதம் எப்படின்னா கல்மாரி அவள் ரெண்டு கையால் பொழிய முதல்ல ரெண்டு கையை வெட்டுறா, மூக்கையும் காதையும் அறுக்கிறார் லக்ஷ்மணர். அதுக்கப்புறம் ஸ்ரீராமர் இதெல்லாம் தாங்கலை அப்படின்னதும் விஸ்வாமித்திரர் திருப்பி சொல்ல, வதம் பண்ண ஸ்திரீன்னு பார்க்காதே துஷ்டதாரணியாக்கும் என்று சொல்லி ஸ்ரீராமர் ஒரே பானத்தில் ஒக்க பானம் ஒரே ஒரு பானத்தில் அவளுடைய மார்பை பிளர்க்கிறா. தாடகாவதம் ஏற்பட்டது அன்னைக்கே அங்கே நிம்மதியாக தாடகாவனத்திலேயே அவள் படுத்துக்கிறா. தாடகாவனம் ரொம்ப சாந்தமாயிட்டுறது என்றெல்லாம் சொல்லி தாடகாவதம் பூர்த்தியாச்சு. மேலும் அவள் விஸ்வாமித்திரருக்கு ரொம்ப சந்தோஷம் ஸ்ரீராமர் மேலே, எல்லாரையும் நிம்மதிப்படுத்துகிறாரே, ஒரு பெரிய கைங்கரியம் அல்லவா பண்ணியிருக்காதனாலேயே திருப்பி உனக்கு வேண்ட அஸ்திர உபதேசம் எல்லாம் பண்ணி தரேன்ப்பா, நான் கேட்டுக்கோ, இது யாராலையும் யாரையும் ஜெயிக்கலாம் இந்த அஸ்திர வித்தியை தெரிஞ்சிருந்துன்னா, உனக்கு காலச்சக்கரம், அத்தியுக்ரமான விஷ்ணு சக்கரம், இந்திராஸ்திரம், வஜ்ராயுதம், பாசுபதாஸ்திரம், பிரம்மசிரஸ்தம், ஐக்ஷிகாஸ்திரம், இப்படி எல்லாத்தையும் பிரம்மாஸ்திரம் கூட நான் தரேன்ப்பா, நீ அதை கற்றுக்கோ, இது வந்து ரெண்டே ரெண்டு ஜொலிக்கக்கூடியன ஒரு கதைகள் இருக்கு, சிகரி மோதகி, அதையும் நான் தரேன். இப்படி சர்வ அஸ்திர வித்தியையும் அந்த விஸ்வாமித்திர ஸ்ரீராம லக்ஷ்மணருக்கு உபதேசம் பண்றா. மேலும் அந்த அஸ்திரங்களை உபசம்ஹாரம் பண்ணணும், நீங்கெல்லாம் அவசியம் வரத்துதானே அந்த அஸ்திரங்களை உபயோகப்படுத்தணும், சமாதானமா இருக்கிறத அஸ்திரங்கள் வேணுமோ, அப்போ உபசம்ஹாரம் பண்றதுக்கு உண்டான மந்திரங்கள் உபதேசம் பண்றா. அதுக்கப்புறம் இந்த அஸ்திரங்கள்லாம் ஸ்ரீராமர் முன்னாடி வந்து பிரணாமம் பண்ணின்னு கையை கூப்பிண்டு, ராமா உங்களுக்கு இனிமே நாங்கள் தாசன் என்று சொல்ல, நீங்கள் எல்லாரும் என்னுடைய மனசுல வந்து இருங்கோ என்று சொல்ல, அவசியம் வரத்த நீங்கள் உபயோகப்படுங்கோ அப்படின்னு அவளுக்கு அருள் பண்றா. அப்பேற்பட்ட பகவான் அருள் பண்ணி மேலும் சித்தாசிரமத்துக்கு கிளம்புறா. சித்தாசிரமம் என்னது எல்லாம் கேட்டு அந்த சித்தாசிரம விருத்தாந்தம் சொல்லி யக்ஞம் நடக்கிறது, யக்ஞ சம்ரக்ஷணம் யாக ரக்ஷை பண்றார் ஸ்ரீ லக்ஷ்மணரும் ஸ்ரீராமரும். கண்கொட்டி அந்த யாகத்துல எந்த தடையும் வரப்படாதுன்னு ரொம்ப ஸ்ரத்தையா அவ பண்ணினா. அதுக்கப்புறம் அந்த யாகம் பூர்த்தியாச்சு, ரெண்டு அசுரர்கள் மாண்டார்கள்.
மேலும் மிதிலா பட்டணத்துக்கு போகலாம்ப்பா. இங்கேருந்து பக்கம்தான் அங்கே ஒரு தனுசு இருக்கு, அதையும் பார்த்துட்டு நம்ம திரும்பி ஆற்றுக்கு போகிறோம் என்று விஸ்வாமித்திரன் சொல்கிற. அப்படியே ஆகட்டும்னு குருவின் பேச்சு தட்டாமல் ஸ்ரீராமரும் லக்ஷ்மணரும் நேர கிளம்புறார். அந்த சமயம் விஸ்வாமித்திரருடைய ஸ்வகுல வர்ணனை, விஸ்வாமித்திரருடைய குலம் என்னது, எங்கேருந்து அவர் வந்திருக்கார், அந்த குல வர்ணனையை நம்ம பார்த்தோம். அப்போ அந்த குஷனாபனுடைய பொண்ணுக்கு பிரம்மதத்தனை கல்யாணம் பண்ணி கொடுக்கிற நிகழ்ச்சி, விஸ்வாமித்திர முனிவருடைய வம்சத்தை பற்றி சொல்லி, கங்கா பார்வதி இவா ரெண்டு பேருடையும் உற்பத்தி, யார் எங்கேருந்து வந்தார்கள், இவாளுடைய நியதி என்ன என்கின்றெல்லாம் பார்த்தோம். மேலும் உமாதேவி தேவர்களை புத்திரர்களாம் இல்லாமல் ஆகட்டும் உங்களுக்கு அப்படின்னு சாபம் கொடுக்குறா. ஏன்னா தன் பரமேஸ்வரரை இவா பிரித்ததுனால ஒரு வம்சத்தை விருத்தி பண்ணப்படாது அப்படின்னு தேவர்கள் எல்லாம் சூக்ஷ்மம் போட்டதுனால இவாளுக்கெல்லாம் புத்திரர்கள் உண்டாகண்டாம் என்று சாபம் கொடுக்கிறா. அந்த அப்படி சாபத்தினால அங்கே வந்து சுப்பிரமணிய சுவாமியுடைய அவதாரம் ஏற்படுறது, குமார சம்பவகா அப்படின்னு 37வது சர்க்கத்தில். அதுக்கப்புறம் சகர மகாராஜாவுடைய புத்திரர்களுடைய உற்பத்தி, அவள் எப்படி பிறந்தார்கள், மேலும் அவ அஸ்வமேத யாகம் பண்ணலாம் அப்படின்னு தீர்ச்சை பண்ணுற ஒரு வைபவம், சகர புத்திரோத்பத்தி அப்படின்னு பார்த்தோம். சகர அஸ்வமேதி, அந்த அஸ்வமேத யாகம் பண்ணுற சமயத்தில் சகரனுடைய குதிரையை யாரோ திருடிண்டு போயிட்டா, அந்த திருடிண்டு போய் அந்த திருடின்னு போன அந்த குதிரையை கொண்டு வா அப்படின்னு ஆஜ்ஞை போடுறார் சகர புத்திரர்களுக்கு. அவா போய் அந்த குதிரையை தேடலாம் போய் ஈரோடு வினால் லோகம் பார்த்து விட்டா. அப்படி போய் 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 சகர புத்திரர் லாஸ்ட்ல பஸ்மம் ஆகிற ஒரு நிகழ்ச்சி. அவ வந்து கபில மகர்ஷியால அவ பஸ்மம் ஆகிறா. மேலும் சகர யக்ஞருடைய சகர மகாராஜாவுடைய யாக பூர்த்தி எப்படி நடந்தது, பகீரதருடைய உற்பத்தி, அவர் எப்படி உருவானார், கங்காதேவி எப்படி பூமியிலேக்கு வந்தார், கங்காதேவி தேவலோகத்தில் இருந்தவள், அந்த தேவி எப்படி பூமிக்கு வந்தா, யாருடைய யக்ஞத்தினால தபஸினால என்கின்றெல்லாம் சொல்லி, பிரம்மா வந்து பகீரதனை புகழ்த்தறார், பிரைஸ் பண்ணுறார். அதுக்கப்புறம் கங்காவதரண கதையுடைய பலஸ்ருதி, இந்த கங்காவதரணம் கேட்டால் என்ன நம்மளுக்கு பலன் சௌக்கியங்கள் கிடைக்கும் அப்படிங்கிற அந்த பலஸ்ருதியும் சொல்கிறார். அப்புறம் பாலாழி மதனம், க்ஷீரோத மதனம், பார்க்கடலை கடையறா, அங்கேருந்து என்னெல்லாம் கிடச்சிது, நவரத்னங்கள் எல்லாம் கிடச்சிது. அதுக்கப்புறம் அமிர்த கலக்ஷம் கொண்டு வந்தார் தன்வந்தரமூர்த்தி. அந்த பார்க்கடலை கடையற லீலையை பார்த்தோம். இந்திரன் திதி அம்மாவுடைய கர்ப்பத்தை துண்டு துண்டமாக்குறது, இந்திர கிருத திதி கர்ப்பச்சேதா, அந்த குழந்தையை துண்டு துண்டா ஒரு ஒரு பீஸ் பீஸா ஆக்குறது. அவா அதுவும் ஒரு அனுகிரகமாக பவிக்கிறது, அவா மருத்துக்களாக உற்பத்தி உண்டாவரா. அதுக்கப்புறம் அகல்யா தேவியுடைய சரித்திரம் வருது. அகல்யா தேவி இந்திரனையும் அகல்யா தேவியும் கௌதம முனிவர் சபிக்கிறா, சாபம் கொடுக்கிறா. ராமருடைய அந்த சாப விமோக்ஷமும் கொடுக்கிறார், ராமருடைய ஸ்பர்ஷம் ஏற்பட்டு அவனுக்கு சாப மோக்ஷம் கிடைக்குமா அப்படின்னு அதிதி அம்மாவுக்கு கொடுக்கறா. அப்படி அந்த ஸ்ரீராமர் அந்த இடத்துக்கு தான் வந்திருக்கைப்பா அப்படின்னு, இதுதான் அகல்யா அகல்யாக இருக்கார் அப்படின்னு ஸ்ரீராமர் பாதஸ்பர்ஷம் பட்டதும் அகல்யாவுடைய சாப மோக்ஷம் ஏற்படுறது. அங்கே கௌதம முனிவரும் வந்து தம்பதியாக ராமருக்கு உபச்சாரம் பண்ணுறார், ராமரும் உபச்சாரம் பண்ணுறார். அதுக்கப்புறம் நேர ஸ்ரீராமர் மிதிலா நகரத்துக்கு புறப்படுறார். மிதிலா நகரத்துக்கு ஏறினார் ஜனக மகாராஜா அல்லவா அங்கத்த ராஜா, அந்த மிதிலா ராஜ்யத்துக்கு ஏறி அந்த அழகான அயோத்தியா ஆட்டமாக கம்பீரமாக இருக்கு அந்த மிதிலா ராஜ்யம், அதை பார்த்து வியர்ந்து போகிறார். விஸ்வாமித்திரருடைய திருப்பி விஸ்வாமித்திரருடைய சரித்திரத்தை அங்கே சொல்ல தொடங்குறா, விஸ்தாரமாக சொல்ல தொடங்குறா, யார் எப்பேற்பட்டவர், அந்த மாமுனிவர் எப்படி தபஸ் பண்ணியிருக்கார், தபஸ் பண்ணி க்ஷத்ரியனாக இருந்து பிராமணன ஆன அதை எப்படி 40,000 வருஷம் தபஸ் பண்ணினார், ஒவ்வொரு காமம் குரோதம் ஒவ்வொன்றும் வருது, அதெல்லாம் தாண்டி மௌனமாக இருந்து ஜெயித்தார் விஸ்வாமித்திர முனிவர், அப்பேற்பட்டவர்,
இவர் அப்படின்னு சொல்லி விஸ்வாமித்திரரே மகா அந்த மகாராஜா வந்து நேர ஓடி வந்து உபச்சாரம் பண்றா. இதுக்கு நடுவுல அந்த விஸ்வாமித்திரருடைய சரித்திரத்துல வரத்தையே வசிஷ்ட புத்திரருடைய அந்த திரிசங்குவை சாபம் பண்றது, காமதேனுட்ட இழுத்துண்டு போறது, இந்த மாதிரி கதைகள் எல்லாம் அனுபவித்தோம். அதுக்கப்புறம் ஜனக மகாராஜா இவெல்லாம் பூஜை பண்றா. அதுக்கப்புறம் அந்த தனுர் தனுசை பத்தி ஜனக மகாராஜா அவர் அந்த சரித்திரத்தை பத்தி சொல்றா. இப்படி ஒரு தனுசு இருக்கு, எங்களுடைய பூர்வீகர்கிட்டேந்து வந்த தனுசாக்கம். இதை வந்து எனக்கு ஒரு சீதா சொல்லிட்டு ஒரு பெண் இருக்கா, அவள் வந்து எனக்கு என்னுடைய புத்திரி, எனக்கு பிராணனுக்கு மேல எனக்கு அவளை ரொம்ப பிரியம் இருக்கு அவளுக்கு, அவள் மேல சீதா மேல. அந்த சீதா பிராட்டியை விவாகம் பண்றதுக்கு சமயம் ஆயிடுத்து, அதற்காக நான் ஒரு பரீட்சணம் பண்ணினேன். இந்த வில்லை யார் எடுத்து அம்பு அந்த ஞான ஏற்றாரளோ அவளுக்கு தான் என்னுடைய பெண் என்று சொல்லியிருந்தேன். ராஜாக்கள் எல்லாம் இவள் அதி சுந்தரி அல்லவோ சீதா தேவி, அதனால பல பல ராஜ்யத்திலேருந்து ஒவ்வொருத்தரும் வந்துட்டு இருந்தா, ஆனால் யாராலையும் இதை வந்து தொடக்கூட முடியலை, அசைக்க கூட முடியலை. அப்போ அப்படின்னு அந்த சரித்திரத்தை சொன்னப்போ விஸ்வாமித்திர சொல்றார், பஷ்ய அப்படின்னு ஸ்ரீராமரை பார்த்து பாருப்பா அப்படின்னு சொன்னதும், நான் இதை தொட்டு பார்த்துக்கட்டுமா என்று சொல்ல, கண்டிப்பாக அதுக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம் அப்படின்னு மனசில் நினைச்சுன்றார் விஸ்வாமித்திர முனிவர். இப்படி ஸ்ரீராமர் அந்த அம்பை எடுத்து தனுர்பஞ்சனம் பண்றார். 67வது சர்க்கத்துல தபார்னு ஒரு சத்தம் எல்லா உலகமே மயங்கி விடுத்து, தசரத மகாராஜா, ஸ்ரீராமர், ஜனக மகாராஜா, லக்ஷ்மணர், இந்த நாலே நாலு பேர் மட்டும்தான் போதத்தோடு இருந்தால் அந்த சத்தம் கேட்டுட்டும், அப்பேற்பட்ட சத்தம். அப்படி தூதன்மார் எல்லாரும் என்ன பண்ணுறா, ஜனக மகாராஜா ஸ்ரீராமருக்கு தான் ஸ்ரீ சீதா தேவி அப்படின்னு சங்கல்பம் பண்ணுறா வசிஷ்ட முனிவருடைய விஸ்வாமித்திரர் வசிஷ்டருடைய ஆஜ்ஞையினால, அவளுடைய அனுமதினால சங்கல்பம் பண்ணுறா. அதுக்கப்புறம் தசரத மகாராஜாவை தெரிவிக்கண்டாமா, வேகம் கூட்டின்னு வாங்கோ, இந்த யாகம் பூர்த்தி ஆனதும் அடுத்த நாளைக்கே கல்யாணத்தினுடைய வேலையை பண்ணி தொடங்கலாம் அப்படின்னு சொல்லி தசரத மகாராஜாட்ட சொல்ல, அவெல்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறா. ஆஹா, வசிஷ்டரும் விஸ்வாமித்திரரும் சம்மதம் சொல்லியிருக்காளே அப்படிங்கிறதுனால ரொம்ப சந்தோஷம். அவள் எல்லாரும் கிளம்புறா, எல்லாரையும் அன்னைக்கு ராத்திரி அந்த தூதர்கள் எல்லாம் நன்னா முஷ்டான போஜனம் கொடுத்து தங்க வச்சு சௌக்கியமா இருந்து திருப்பி அடுத்த நாளைக்கு கிளம்புறா. அங்க போய் ஜனக மகாராஜாவை ஆலிங்கனம் பண்ணி அவ சௌக்கியத்தை அந்த சக்கியத்தை திருடப்படுத்தினா. மேலும் இக்ஷ்வாகு வம்ச பரம்பரை அவ ரெண்டு பேரும் உட்காந்து யாகம் பூர்த்தியாச்சு. இக்ஷ்வாகு வம்ச பரம்பரையை பத்தி சொன்னா, தசரத மகாராஜாவுடைய பரம்பரையை பத்தி வசிஷ்டர் சொன்னா, குலகுரு அல்லவா வசிஷ்டர், அதனாலேயே அப்படி அங்க வந்து ரெண்டு பேரும் வரிச்சுண்டா இந்த பொண்ணை எங்களுடைய ஆத்துக்கு அப்படின்னு சொல்லி இன்னி ஒரு விண்ணப்பம் வச்சுண்டா. ஸ்ரீராமருக்கும் ஸ்ரீ லக்ஷ்மணருக்கும் ஊர்மிளாதேவி, பரத சத்ருக்னாளுக்கு ஸ்ருதகீர்த்தி, மாண்டவி, இவா ரெண்டு பேரையும் தரணம் என்று விண்ணப்பிக்க கண்டிப்பாக அப்படின்னு சொல்லி அங்க சீதா விவாக மகோத்சவம் பதிவிரதா மகாபாகா சாயோவானுகதாதவ இத்யுக்த்வா பிராக்ஷிபத்ராஜா மந்திரபூதம் ஜலம் ததான்னு சீதா விவாக மகோத்சவம் நடந்தது. எல்லா நாலு குழந்தைகளுக்கும் விவாகம் நடந்தது. அதுக்கப்புறம் திருப்பி அயோத்தியாவுக்கு வீரராகவனாட்டமா சீதா சமேதமாக தம்பதியாக எல்லாரும் திரும்பி கிளம்பி அயோத்தியாவுக்கு வர வழியில பரசுராமருடைய சமாகமம் ஏற்பட்டது. பரசுராமர் வைஷ்ணவ தினசை வைத்து இதை வந்து ஞானேற்று, அதுக்கப்புறம் துந்த யுத்தத்துக்கு வா, உன்னுடைய அந்த க்ஷத்ரிய தர்மத்தை நினைத்து பார்த்து யுத்தத்துக்கு வா என்றெல்லாம் சொல்லி ராமரை கோபப்படுத்தி, ராமரும் அந்த அம்பை எடுத்து ஒரு சத்தம் விட்டா அதில் எல்லாரும் மயங்கி பிரஜையாகி விழுந்துட்டா. அதுக்கப்புறம் இந்த அம்பை நான் விட்டேன்னா உங்களுடைய பிராணன் போயிடும், ஆனால் விஸ்வாமித்திரருடைய பந்து நீங்கள், அப்படி இருக்கிற நீங்கள் மரணம் அடையப்படாது, ஆனால் உங்களுடைய சுதந்திர கதியை இல்லாமல் பண்ணுறேன் என்றெல்லாம் சொல்லி அப்போது பரசுராமர் திருப்பி ஸ்ரீராமர்கிட்ட சொல்கிறார், நமஸ்காரம் ஸ்ரீராமா, உங்களுடைய வீரியம் அப்பேற்பட்டது, என்னுடைய சுதந்திரமான கதியை நீங்கள் மட்டும் அதை மட்டும் இல்லாமல் பண்ணாதீங்கோ, ஏன்னா அது கஷ்யப முனிவருக்கு வேண்டி நான் இந்த பூமியை பூரா தானம் பண்ணப்ப இங்கே வசிக்கப்படாது என்று கேட்டிருந்தா, அதனால நான் பூமியில் ராத்திரி வசிக்கிறதில்லை, அப்போ அந்த சுதந்திர கதி இல்லாமல் இருந்தால் நான் என்ன பண்ணுவேன் தெரியலை, அதனால என்னுடைய நான் வந்து தபஸ்து பண்ணி நிறைய புண்ணிய லோகங்கள் சம்பாதிச்சு வச்சிருக்கேன், அந்த புண்ணிய லோகங்களை நீங்கள் எடுத்துக்கோங்கோ என்று சொல்லி நீங்கள் பானம் விட்டால் அடுத்த க்ஷணம் நான் என்னுடைய தபஸுக்காக நான் கிளம்பி விடுறேன் என்று சொல்ல பானத்தை விடுறார். புண்ணிய லோகத்தை எல்லாம் ஸ்ரீராமர் தன்னுடைய வசத்துக்கு ஆக்கின்றாராம். அதுக்கப்புறம்
பரசுராமரும் தன்னுடைய இருப்பிடமான மகேந்திர பர்வதத்துக்கு எழுந்தருளினார். மேலும் அயோத்தியாவுக்கு திருப்பி வரார். அவசான சர்க்கம் அயோத்தியா பட்டணத்துக்கு திருப்பி வரார். அங்கே வந்து எல்லாருடைய உபச்சாரங்கள் எல்லாம் ஸ்வீகரணம் பண்ணிட்டு அவ சௌக்கியமா வாழ்ந்தா. அப்பா அவ உபச்சாரம் பண்ணிட்டு இருந்தா. பரத சத்ருக்னால யுதாஜித் மாதுலனான யுதாஜித்து கூட அனுப்பி வைத்தார் தசரத மகாராஜா. பாக்கி ஸ்ரீராமரும் லக்ஷ்மணும் தசரதரை நன்னா பார்த்துண்டு சீதா சமேதமாக சீதாதேவியும் ரொம்ப அனுகூலமா இருந்து பிரியமுள்ளவளாக இருந்து அவர் ரெண்டு தம்பதிகளும் சௌக்கியமா இருந்தார்கள் என்று சொல்லி யஷ்ருணோத்யாதிதம் காவியம் பாலாக்கியம் ராம ஜன்மகம் பாத்திய சஞ்சலோ பக்தியா விபுக்த்வா போகானி ஹேப்சிதான் புத்திர பௌத்ராதி சம்பத்தியம் சர்வரோக நிவாரணம். சர்வரோக நிவாரணமாக்கும் இந்த பாலகாண்டம் சிரவணம் பண்றவாளுக்கு. இத்தனையும் நம்ம சிரவணம் பண்ணவும் இதெல்லாம் ஒரு சரித்திரம் கிடையாது. அதுக்குள்ள பல பல தத்துவங்கள் இருக்கு. அந்த தத்துவங்களும் இப்படி சரித்திரமா எடுத்துட்டாலும் நம்மளுக்கு மேன்மை நல்லதுதான். அதே மாதிரி தத்துவமா எடுத்துட்டாலும் நம்மளுடைய வாழ்க்கைக்கு ரொம்ப பயன்படும். ஒரு மனிதனாக வந்து மர்த்திய சிக்ஷணார்த்தம் நம்மளுக்காகவே காட்டித்தரத்துக்கு. ஏன்னா ஏன் மனிதனுக்கு ஒரு அவசியம் இருக்கா? ராமாயணம் மாதிரி ஒரு கிரந்தம் நம்மளுக்கு அவசியம் இருக்கா? கேட்டால் கண்டிப்பாக இருக்கு. எதுக்குன்னா மனிதருக்கு என்ன பண்ணணும்னு தெரியறதில்லை. கிம் கரணீயம் கிம் அகரணீயம் அப்படிங்கிறது என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு மனிதனுக்கு தெரிய மாட்டேங்கிறது. அப்போ என்ன பண்ணுறார்? ட்ரையல் அண்ட் எரர் மெத்தட் யூஸ் பண்ணுறா. என்ன பண்ணுறா? நேராக போவா, பண்ணி பார்ப்பா, தப்பித்தா சரி வேறு வழி எடுக்கிறோம், சரியாச்சா அந்த வழியே போகிறோம். இப்படி எல்லாம் தப்பு சரியாகிறதா எல்லாம் டெஸ்டிங் ஆகும் லைஃபே. அப்படிதான் மனிதருக்கு போகிறது. அப்போது இப்படியே டெஸ்ட் பண்ணி லாஸ்ட்ல சக்சஸ் எப்போ அடையுவோம்? அப்படி ஒரு சக்சஸ் தான் என்னது? பகவத் பாதம் அல்லவா? அந்த திருவடியை பெற்றது தான் நம்மளுடைய சக்சஸ், வாழ்க்கையோட சக்சஸ்ஸே. அப்போ அந்த சக்சஸ் அடையறதுக்கு நம்ம எப்பதான் நம்ம சேருவோம்? நம்மளே ட்ரை பண்ணிட்டு இருந்தா. அதுக்கு தான் மகான்கள் எல்லாம் வகுத்து தந்திருக்கா. ஸ்ரீராமரே பகவானே மகாவிஷ்ணுவே ஸ்ரீராமரா வந்து அவதாரம் பண்ணி நம்மளுக்கு காட்டி தந்துட்டாள் இப்படிதான் வாழணும் அப்படின்னு. இப்படி வாழ்ந்தா நிச்சயமாக தர்மம் ரக்ஷதி ரக்ஷிதா, தர்மம் உங்களை காப்பாற்றும் என்று விக்கிரகமா இருக்க தர்மோ விக்கிரகானா இருக்கக்கூடிய ஸ்ரீராமர் காட்டி தந்தாரு. அப்பேற்பட்ட பாலகாண்டம் குழந்தை பருவத்துல இருக்கக்கூடிய பாலகாண்டம் சிரவணம் பண்ணினா புத்திர பௌத்தாதிகளோட சௌக்கியமா இருக்கும், சர்வ ரோகமும் இல்லாம ஆகும். பத்னி புத்திராதி கலகம் எல்லாம் அதுல சண்டையெல்லாம் சண்டை சச்சரவெல்லாம் இருந்தா அதெல்லாம் நீங்கும். ராமாயணம் கேட்க கேட்க சிரவணம் பண்றதுதான் ரொம்ப உத்தமம். நீங்க பாராயணம் பண்றது கூட அடுத்ததுதான். நவரச பக்தியில சிரவணம் கீர்த்தனம் முதல்ல சிரவணம் தான் வருது. சிரவணம் பண்ணணும். மனசு நிறைய காதால கேட்டதுக்கு அப்புறம் பாராயணம் பண்ணணும். வாய் நிறைய பகவான் நாமம் சொல்லணும். அப்பேற்பட்ட ஸ்ரீராம சந்திர பிரபுடைய பாலகாண்டம் பூர்த்தி ஆயிற்றது. இந்த ஸ்ரீராமருடைய பிரபாவம் ராமச்சந்திர மூர்த்தி அப்படிங்கிற ஒரு மூர்த்தி அந்த பக்கம் இருக்கட்டும், அதுக்கும் மேல ராம நாமம் அப்படிங்கிறது அவ்வளோ பெரிய வைபவம். ஏன்னா ராமநாமம் அப்பேற்பட்ட ஒரு ருச்சி ராமநாமத்துக்கு உண்டு. அதை வந்து குடிங்கோ அப்படிங்கிறா. எப்படி பாகவதத்துல பிவத பாகவதம் ரசமாலயம் முகுரகோ ரசிகா புவி பாவுகா. பாகவத்தை நழுவி விழுந்த பழம் அப்படிங்கிறா. சுக பிரம்மர்டேந்து நழுவி விழுந்த பழம் அப்படிங்கிறா. அதே மாதிரி இங்க வந்து ராமாயணத்தை பிவத அப்படின்னு சொல்லலை. அந்த ராமாயணத்துல இருக்கக்கூடிய ராமரை குடிங்கோ அப்படிங்கிற. அது எப்படி ராமரை குடிக்க முடியும் அப்படின்னா ராமா அப்படிங்கிற நாமத்தை குடிங்கோ அப்படிங்கிறா. ஜனன மரண பய சோக விதூரம் ஜனன மரண பய சோக விதூரம் சகல சாஸ்திர நிகமாகம சாரம் சகல சாஸ்திர நிகமாகம சாரம் பிபரே ராமரசம் ரசனே பிபரே ராமரசம் பிபரே ராமரசம் சுத்த பரம ஆஷ்ரம கீதம் சுத்த
आश्रमगीतं शुकशौनक कौशिकमुखपीतं शुद्ध परमहंस आश्रमगीतं शुकशौनक कौशिकमुखपीतं पिबरे அப்படியே ராம நாமத்தை பிபரே குடியுங்கோ. இது வந்து ஏதோ ஒருத்தர் நீங்கள் குடியுங்கோ டெஸ்ட் பண்ணாமல் இல்லை, அவரே சாப்பிட்டு பார்த்து இப்போ ஒரு ஜிலேபி தரா. ஜிலேபி வந்து ஒருத்தர் சாப்பிட்றார். சாப்பிட்டதுக்கப்புறம் எப்படி இருக்கு அப்படின்னா தித்திப்பாக இருக்குது. தித்திப்பு எப்படி இருக்க காட்டி தாங்கோலேன்னு அப்படின்னா காட்டி கொடுக்க முடியுமா? முடியாது. வாயில் ஜிலேபி வச்சு கொடுத்து சாப்பிட்டு பார்த்து நீங்கள் உணர்ந்துக்கோங்கோ என்று சொல்லலாம். அதே மாதிரி தான் ராமநாமம். இப்போ நான் ராமநாமா ஜபம் பண்ணி அந்த தித்திப்பை அனுபவித்துன்றிருக்கேன், அந்த அமிர்தத்தை கொடுத்துட்டுருக்கேன் அப்படின்னா இதை நான் என்னால் சொல்ல தான் முடியும். ராமநாமம் ரொம்ப தித்திப்பானது, அமிர்தமானது, அது நாம ஜபம் பண்ணுங்கோன்னு சொல்ல தான் முடியுமே தவிர, அந்த ராமநாமத்தை உங்கள் வாய்க்குள்ளே போட்டு தரலாமே தவிர, சாப்பிட்டு நின்று பார்த்து அதை அனுபவிக்கின்றது ஒவ்வொருத்தரும் அவாவாளுடைய கடமை. அவாவாளுக்கு அந்த ஆனந்தம் வேணும் என்றால் நிச்சயமாக ராமநாமம் ஜபம் பண்ணணும், லோக க்ஷேமத்துக்காக. ராமநாமம் தித்திக்கும் அப்படின்னு புரந்தரதாசரே சொல்றார். ராமநாம பாயசகே கிருஷ்ணநாம சக்கரே. ராமநாமம் பாயசம், கிருஷ்ணநாமம் சர்க்கரை அப்படிங்கிறார். ராமநாமம் பாயசமா இருக்கும், பாயசம்னா கஷக்குமா? தித்திப்பா தானே இருக்கும். அப்ப நிச்சயமாக ராமநாமம் சொல்ல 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 மனது இன்பமாகும், மனது தெல்ல தெளிவாகும், வெண்ணையாட்டமாக ரொம்ப சுத்தமான ஒரு இருப்பிடமாகும். அந்த மனம் அப்படிங்கிற இடத்துல பகவான் வந்து குடியிருப்பார். ஏன்னா உள்ளம் அப்படிங்கிறது தான் கோவில் பகவானுக்கு. க்ஷேத்ரஜன் அல்லவோ சர்வேஸ்வரன். அந்த க்ஷேத்திரத்தை நன்கு பரிபாலனம் பண்ணி சுத்தமாக வச்சுட்டோம்னா பகவான் இங்கே தானே வந்து உட்கார போகிறார், வேற எங்கே உட்கார போகிறார்? அப்போ நம்மளுடைய உள்ளத்தை சுத்தமாக வைத்துக்கிறது நம்ம கையில் இருக்குது. அதை நம்ம எப்படி பண்ணலாம் அப்படின்னா, இந்த நம்ம கையில் இருக்கிறது கூட ராமநாமம் பிடிச்சிருந்தா தான் நம்ம கையில், அந்த ராமநாமம் தான் சுத்தம் பண்ணும். ஒவ்வொரு தீமையான எண்ணங்கள், எல்லா கெட்ட குணங்களும் நீக்கி அந்த ராமருடைய அந்த குணங்கள் இருக்கே, அந்த குணங்கள் நம்மளுடைய மனசுக்குள்ளே வரணும்னா ராமாயணம் கேட்க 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 கேட்க, பாலகாண்டம் குழந்தையுடைய அந்த குணங்களே இவ்வளோ பூரிப்பாக இருந்தது. இதே மாதிரி பாலகாண்டம், அயோத்தியா காண்டம், சுந்தரகாண்டம் இப்படி நிறைய காண்டங்கள் இருக்கே ராமாயணத்தில். அந்த காண்டங்கள் பூரா ராமாயணம் பரிபூர்ணமாக 24,000 ஸ்லோகங்களும் கேட்க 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 நம்மளுடைய உள்ளே இருக்கக்கூடிய அழுக்கெல்லாம் வெளியில் போகும். எப்படி ஒரு கதை கேட்டிருப்போமே, காக்கை வந்து ஒரு குடத்தில் வெள்ளம் கொஞ்சோண்டு தான் இருந்தது, ஆனால் அதுக்கு தாகிக்கிறது, அதுக்கு என்ன பண்ணுறது, கல்லை போடுறார் உள்ளே. உள்ளே கல்லை கொக்கால் எடுத்துட்டு கல்லை போட்டு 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 ஜலத்தை மேலுக்கு வருத்தி அந்த ஜலத்தை குடிக்கிறார். இதே மாதிரி தான் நம்மளுடைய உள்ளமும், உள்ளத்தில் அழுக்கு நிறைய இருக்குது. அழுக்கு எப்படி தூக்கி போடுறது அப்படின்னா, நிறைய நல்லதை போட்டோம்னா, பகவான் நாமத்தை உள்ளே போட்டுட்டோம், பகவான் நாம கதையை உள்ளே போட்டுட்டோம், சிரவணம் பண்ணியும் பாராயணம் பண்ணியும் சிந்தனம் பண்ணியும் நம்ம உள்ளுக நிறைய சத்குணங்கள் சத்கதைகள் உள்ளே போக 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 அழுக்கெல்லாம் வெளியில் போயிடும். உள்ளே இது மட்டும்தான் இருக்குமா? அந்த பகவானுடைய குணங்கள், கல்யாண குணங்கள் மட்டும்தான் இருக்கும். அது நம்ம உள்ள அது இருந்ததுன்னா நம்மளும் அதே மாதிரி பிரகாசம் அடையுவோம். நம்மளும் எல்லாருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ராமராகலாம், ஒவ்வொருத்தருக்கும் சீதா பிராட்டி ஆகலாம். எப்படின்னா, அவா தர்மம் எப்படி கடைபிடித்தா, எந்த கஷ்டகாலம் வந்தப்பழும் அந்த சந்தோஷத்தை மட்டும் கண்டண்டா. எதனால? தர்மத்தினால. தர்மம் காப்பாத்தித்த அதே மாதிரி நம்மளையும் காப்பாற்றும். நிச்சயமாக தர்மம் கடைபிடிக்கிறத கஷ்டங்கள் வரதான் செய்யும். ஒரு நாலு நல்ல காரியம் பண்ணினா அதுக்கு எதிர்ப்புகள் நிறைய வரதான் செய்யும். ஒருத்தருக்கு பைசா கொடுத்துருந்தோம்னா அதுக்குண்டான பல பிரச்சனைகள் வரதான் செய்யும். இப்படி நல்ல காரியம் பண்ணினாலே பிரச்சனைகள் இருக்கும். அப்போ கெட்ட காரியம் பண்ணுறதுல பிரச்சனை இருக்குமா? கட்டா இருக்கும், ஆனால் உடனடியாக தெரியாது.
ஏதோ நம்ம ஜெயிச்சிருக்கோம் அப்படின்னு தோணுமே தவிர பிற்காலத்தில் ரொம்ப கொடூரமாக தண்டனையாக வந்து சேரும் நம்மளுக்கு. அப்போது நல்ல காலத்து நல்ல காரியம் பண்ணுறத தடைகள் இருக்கும், அந்த தடைகள் எல்லாம் நீங்கி வெற்றி அடைய வைக்கும் தர்மம் என்று சொல்லி இந்த பாலகாண்டன் அற்புதமான அந்த ராம சரித்திரத்தை நம்ம அனுபவித்தோம். இந்த அற்புதமான வாய்ப்பு தந்த வேத தர்ம சம்ரக்ஷண சபா அந்த அதில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் என்னுடைய பணிவார்ந்த நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த அயோத்தியா நம்மளுக்கு 22 ஜனவரியில் அந்த ராம ஜென்ம பூமியை திருப்பி புனருத்தாரணம் பண்ணுற மாதிரி அற்புதமான ஒரு வெற்றி நம்மளுக்கு எல்லாருக்குமே. ராமர் எங்கே இருக்கார் கேட்டால் அயோத்தியாவில் இருக்கார் என்று நம்மளுக்கு காட்டி கொடுத்து விடலாம். பிரத்யட்சமா எல்லாருடைய உள்ளத்தில் இருக்கார். ஆனால் இப்போ கேள்விகள் நிறைய வருதில்லவா, இப்போ மனுஷர் வராகம் மூர்த்தியாக இருக்கார், அவரை காட்டித்தா சொன்னால் எப்படி காட்டி கொடுக்க முடியுமா? முடியாதே, எல்லாருலேயும் இருக்கார் அப்படிங்கிற தத்துவம் தான் தெரிவிக்கிறது. ஆனால் ஸ்ரீராமருடைய சரித்திரத்தில் மட்டும் ஸ்ரீராமர் ஸ்ரீ லக்ஷ்மண ஸ்ரீ கிருஷ்ணர் இவர் ரெண்டு பேருடையும் அவதாரம் பரிபூர்ணமான அவதாரம் என்று சொல்கிறார். எதுக்கு அப்படின்னா பிரத்யட்சமாக நம்மளுக்கு காணவும் முடியாது, அனுபவிக்கவும் முடியாது, இரண்டும் ரொம்ப துர்லபம். அப்போ ஸ்ரீராமர் எங்கன்னா அயோத்தியாவில் இருக்கார் அப்படின்னு காட்டி கொடுக்கலாமே. அயோத்தியா ராஜ்யம், நம்ம அயோத்தியாவை பற்றி நம்ம அவ்வளோ பார்த்துட்டு வந்தோம். அந்த ராஜ்யத்தை புனருத்தாரணம் பண்ணுற ஒரு நல்ல வேளையில் இந்த பாலகாண்டம் சொல்கிறதுக்குண்டான ஒரு அனுகிரகம் பகவத் கிருப்பை, ஸ்ரவணம் பண்ணுறதுக்கும் பரம கிருப்பை உங்களுக்கும் இருக்கும். ஸ்ரவணம் பண்ண எல்லா பக்தாளுக்கும் அனந்த கோடி நமஸ்காரங்களை தெரிவித்து இந்த ஸ்ரீராமாயணத்தை அந்த ராமஜன்ம பூமியில் இருக்கக்கூடிய அந்த அயோத்தியா அந்த அயோத்தியாவில் இருக்கக்கூடிய ஸ்ரீ ராமச்சந்திர பிரபுடைய பாதங்கள்லேயே சமர்ப்பணம் பண்ணிட்டு இந்த பாலகாண்டத்தை பூர்த்தி பண்ணிக்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணம் ஜெய ஜெய ராம ராம ஆஞ்சநேய சுவாமினஹ ஜெய். ராம நாமமே சொன்னாலங்கே வருவார் ஹனுமான், ராம நாமமே சொன்னாலங்கே வருவார் ஹனுமான், க்ஷேமங்கள் யாவையும் தருவான் ஸ்ரீராம பக்த ஹனுமான், க்ஷேமங்கள் யாவையும் தருவான் ஸ்ரீராம பக்த ஹனுமான். லங்கையை வாளால் எரித்தவன் அந்த லங்காதிபனையை எரித்தவன், லங்கையை வாளால் எரித்தவன் அந்த லங்காதிபனையை எரித்தவன், அஞ்சனை சுதனவன் ராம் ஸ்ரீராம பக்த ஹனுமான், அஞ்சனை சுதனவன் ராம் ஸ்ரீராம பக்த ஹனுமான். ராம நாமமே சொன்னாலங்கே வருவார் ஹனுமான், க்ஷேமங்கள் யாவையும் தருவான் ஸ்ரீராம பக்த ஹனுமான். சஞ்சீவினி மலையை கொண்டு வந்தவன் சிரஞ்சீவி என்று பெயர் பெற்றவன், சஞ்சீவினி மலையை கொண்டு வந்தவன் சிரஞ்சீவி என்று பெயர் பெற்றவன், அஞ்சனை சுதனவன் ராம் ஸ்ரீராம பக்த ஹனுமான், அஞ்சனை சுதனவன் ராம் ஸ்ரீராம பக்த ஹனுமான். ராம நாமமே சொன்னாலங்கே வருவார் ஹனுமான், க்ஷேமங்கள் யாவையும் தருவான் ஸ்ரீராம பக்த ஹனுமான், ஸ்ரீராம பக்த ஹனுமான், ஸ்ரீராம பக்த ஹனுமான். ஸ்வஸ்தி பிரஜாபிய பரிபாலயந்தாம் நியாயேன மார்க்கேண மகி மகேஷாஹ, கோபிராமணேபிய சுபமஸ்து நித்யம், லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. காலே வர்ஷது பர்ஜன்யஹ பிருத்வீ சஸ்ய சாலினி, தேசோயம் க்ஷோபரஹிதஹ, பிராமணா சந்து நிர்பயாஹ, அபுத்ரா புத்ரிணஸ்தந்து புத்ரிணஸ்தந்து பௌத்ரிணஹ, அதனா சதனா சந்து ஜீவந்து சரதாம்சதம், சரிதம் ரகுநாதஸ்ய சதகோடி பிரவிஸ்தரம். ஏகைகமக்ஷரம் ப்ரோக்தம் மகாபாதக நாசனம், ஷண்வன் ராமாயணம் பக்த்யா யஃப் பாதம் பதமேவ வா, சயாதி ப்ரஹ்மணா ஸ்தானம் ப்ரஹ்மணா பூஜ்யதே சதா ராமாய ராமபத்ராய
रामचंद्राय वेदसे रघुनाथाय नाथाय सीतायाः पतये नमः यन्मङ्गलं सहस्राक्षे सर्वदेव नमस्कृते वृत्रनाशो समभवत् तत्ते भवतु मङ्गलं यन्मङ्गलं सुवर्णस्य विनता कल्पयत्पुरा अमृतं प्राप्तयानस्य तत्ते भवतु मङ्गलं मङ्गलं कोसलेन्द्राय महनीयगुणात्मने चक्रवर्तितनूजाय सार्वभौमाय मङ्गलम् अमृतोत्पादने दैत्यान् घ्नतो वज्रधरस्येत् अदिदर्मङ्गलम् प्रादात्ते भवतु मङ्गलम् त्रयीन् विक्रमान् प्रक्रमदो विष्णोरमित तेजसः यदासीन् मङ्गलम् राम तत्ते भवतु मङ्गलम् ऋषयस्सागराद्वीप वेदालोकादिशश्च ते मङ्गलानि महाबाहो दिशन्तु तव सर्वदा अपराधसहस्राणि क्रियन्ते अर्हनिशं मया तानि सर्वाणि हे देव क्षमस्व पुरुषोत्तम यदक्षरपदभ्रष्टं मात्राहीनं तु यद्भवेत् तत्सर्वं क्षम्यतां देव नारायण नमोऽस्तु ते विसर्गबिन्दुमात्राणि पदपादाक्षराणि च न्यूनानि चातिरिक्तानि क्षमस्व पुरुषोत्तम कायेन वाचा मनसेन्द्रियैर्वा बुद्ध्यात्मना वा प्रकृतिस्वभावात् करोमि यत्यत् सकलं परस्मै श्रीमन्नारायणायेति समर्पयेतत् सर्वे भवन्तु सुखिनः सर्वे सन्तु निरामयः सर्वे भद्राणि पश्यन्तु मा कश्चित् दुःखभाग् भवेत् सर्वं श्रीकृष्णार्पणमस्तु शान्ति शान्ति शान्तिः राम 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 हरे राम हरे राम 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 हरे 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 कृष्ण हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे हरे जानकी कांत स्मरणं जय जय राम राम आंजनेय स्वामिनः जय जय सीताराम।